இது சிவபெருமானின் பெருமைகளை போற்றும் தோள்நோக்கம் பாடல்களோட ஒரு விரைவான சுருக்கம். பெண்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஆடுற ஒரு பாரம்பரிய விளையாட்டின் மூலமா இறைவனோட எல்லையற்ற கருணையையும் பிரபஞ்ச ஆற்றலையும் எவ்வளவு அழகா எளிமையா இந்த பாடல்கள் சொல்லுது தெரியுமா? முதல்ல ஆடம்பரமான சடங்குகளை விட தூய்மையான அன்பத்தான் இறைவன் விரும்புறாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு வேடன் தன் வாயில கொண்டு வந்த எச்சில் நீரையும் மாமிசத்தையும் படையலா கொடுத்தப்போவும் சரி, தன் சிவ பூஜையை தடுத்த அப்பாவே தண்டிச்ச ஒரு சிறுவனோட செயலையும் சரி, இறைவன் எப்படி ஏத்துக்கிட்டார்? ஏன்னா அங்க சடங்குகளை விட அவங்களோட ஆழமான மாசற்ற அன்புதான் ரொம்ப பெருசு. இரண்டாவதா, இப்படி எளிமையான அன்புக்கு கட்டுப்படுற அதே இறைவன் மறுபக்கம் எவ்ளோ பெரிய பிரம்மாண்டம் தெரியுமா? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், சூரியன், சந்திரன், உயிர்னு 8 வடிவங்களா இந்த பிரபஞ்சம் முழுக்க அவர் ஊடுருவியிருக்கார். பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் நம்மள யார் பெரியவர்னு ஒரு அகங்காரம் வந்தப்போ அளவிட முடியாத ஒரு மாபெரும் நெருப்பு பிளம்பா தோன்றி அவங்க கர்வத்தை அவர் அடக்கின விதம் அவரோட அந்த எல்லையற்ற தன்மைய காட்டுது இல்லையா? இறுதியா, இவ்ளோ பெரிய பிரம்மாண்ட சக்தி ஒரு சாதாரண மனிதனுக்குள்ள நுழையும்போது என்ன நடக்கும்? உலக ஆசைகளுங்கிற மாயை விலகும். கல்லு மாதிரி இருக்கிற நெஞ்சு கூட கருணையால அப்படியே உருகிடும். நம்ம அறியாமையும் அகங்காரமும் உடையும்போது மட்டும்தானே ஆசைகளுங்கிற கடலை தாண்டி இந்த பிறவிச் சுழற்சிய அறுத்து நிலையான ஆனந்தத்தை அடைய முடியும். சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம அகங்காரத்தை அழிச்சு தூய்மையான அன்பை செலுத்தினா அந்த பிரபஞ்ச சக்தி நம்ம நெஞ்சுக்குள்ளேயும் நுழைஞ்சு பிறவித் துயரை துடைக்கும். இதுதான் இந்த பாடல்களோட ஆழமான உண்மை. பூத்து ஆறும் பொய்கை புனல் இதுவே எனக் கருதி, பேத்தேர் முகக்க உறும் பேதை குணமாகாமே, தீர்த்தாய் திகழ் தில்லை அம்பலத்தே திருநடம் செய், கூத்தா உன் சேவடி கூடும் வண்ணம் தோள் நோக்கம். என்றும் பிறந்து இறந்து ஆழாமே ஆண்டு கொண்டான், கன்றால் விளவு எரிந்தான் பிரமன் காண்பு அறிய, குன்றாத சீர்த்தில்லை அம்பலவன் குணம் பரவி, துன்று ஆர்குழலி நீர் தோள் நோக்கம் ஆடாமோ, துன்று ஆர்குழலி நீர் தோள் நோக்கம் ஆடாமோ. பொருள் பற்றி செய்கின்ற பூசனைகள் போல் விளங்கச் செருப்பு, உற்ற சீரடிவாய் கலசம் ஊனமூதம், விருப்பு உற்று வேடனார் சேடு அரியமை குளிர்ந்து, அங்கு அருள் பெற்று நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ, அங்கு அருள் பெற்று நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. கல் போலும் நெஞ்சம் கசிந்து உருகக் கருணையினால், நிற்பானை போல என் நெஞ்சின் உள்ளே புகுந்தருளி, நல் பால் படுத்து என்னை நாடு அறியத்தான் இங்கன், சொல் பாலது ஆனவா தோள் நோக்கம் ஆடாமோ, சொல் பாலது ஆனவா தோள் நோக்கம் ஆடாமோ. நிலம் நீர் நெருப்பு உயிர் நீள் விசும்பு நிலா பகலோன், புலனாயமைந்தனோடு எண்வகையாய் புனந்து நின்றான், உலகு 7 எனத் திசை 10 எனத்தான் ஒருவனுமே, பல ஆகின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ, பல ஆகி நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. புத்தன் முதலாய புல்லறிவின் பல் சமயம் தம் தம் மதங்களில் தட்டுழுப்பு பட்டு நிற்கச் சித்தம், சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும் அத்தன் கருணையினால் தோள் நோக்கம் ஆடாமோ, தீது இல்லை
கலைமாணி சிவகருமம் சிதைத்தானே சாதியும் வேதியன் தாதை தனை தாழிரண்டும் சேதிப்ப ஈசன் திருவருளால் தேவர் தொழப் பாதகமே சோறு பற்றினவா தோள் நோக்கம் ஆடாமோ மானமழிந்தோம் மதிமறந்தோம் மங்கை நல்லி வானம் தொழும் தென்னன் வாள்களே நினைந்து அடியோம் ஆனந்த கூத்தன் அருள் பெறில் நாம் அவ்வனமே ஆனந்தம் ஆகி நின்று ஆடாமோ தோள் நோக்கம் ஆடாமோ என்னுடைய மூவரிராக்கதர்கள் எரி பிழைத்து கண்ணுதல் எந்தை கடைத்தலை முன் நின்றதன் பின் எண்ணிலி இந்திரடித்தனையோ பிரமர்களும் மண்ணிசை மால்பலர் மாண்டனர் காண்போள் நோக்கம் நாய் பங்கயமாயிரம் பூவினில் ஓர் பூக்குறைய தம் கண்ணிடந்து அரண் சேவடி மேல் சாத்தலுமே சங்கர நம்பிரா சக்கரமாக்கு அருளியாறு எங்கும் பரவினா தோள் நோக்கம் ஆடாமோ காமன் முடல் உயிர் காலம் பல்காய் கதிரோ மாமகன் ஆசி சிரம் பிரமன் கரம் எரியை சோமன் கலை தலை பக்கனையும் எச்சனையும் தூய்மைகள் செய்தவா தோள் நோக்கம் ஆடாமோ பிரமன்னரி என்று இருவரும் தம் பேவிமையார் பரமம் யாம் பரமம் என்றவர்கள் பதைத்து ஒடுங்க அரணார் அழல் உருவாய் அங்கே அளவு இறந்து பரமாகி நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ ஏழை துலும்பனே எத்தனையோ காலம் எல்லாம் ஆழ்க்கை இறைத்தின் பரம்பரனை பணியாலே ஊழி முதல் சிந்தாத நல்மணி வந்து என் பிறவி தாழை பறித்தவா தோள் நோக்கம் ஆடாமோ உரை மாண்ட உள்ளொளி உத்தமன் வந்து உளம் புகழும் கரைமாண்ட காமப் பெரும் கடலை கடத்தலுமே இறை மாண்ட இந்திரிய பறவை எரிந்து ஓட துரிமாண்டவா ஆடி தோள் நோக்கம் ஆடாமோ உரை மாண்ட உள்ளொளி உத்தமன் வந்து உளன் புகனும் கரைமாண்ட தாம பெரும் கடலை கடத்தனுமே இறை மாண்ட இந்திரிய பறவை எரிந்து ஓட துரிமாண்டவா பாடி தோள் நோக்கம் ஆடாமோ